Hi everyone, இந்த வீடியோவில் மாயா ஏஞ்சலோ எழுதின ஐ நோ வை த கேஜ் பேர்ட் சிங்ஸ் அப்படிங்கிற ஒர்க்குடைய சம்மரி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுறேன் நிறைய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மாயா ஏஞ்சலோ இவங்க வந்து April 4, 1928 மே 28, 2014 வரைக்கும் வாழ்ந்த ஃபேமஸ் அமெரிக்கன் மெமோயரிஸ்ட், போயட் அண்ட் சிவில் ரைட் ஆக்டிவிஸ்ட்டும் கூட. இவங்க வந்து 7 ஆட்டோபயோகிராஃபிஸ் எழுதியிருக்காங்க, அப்புறம் 3 எஸ்ஏ புக்ஸ் எழுதியிருக்காங்க, அப்புறம் நிறைய போயட்ரி புக்ஸ் எழுதியிருக்காங்க, அப்புறம் நிறைய ப்ளே எழுதியிருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து நிறைய அவார்ட்ஸு, அப்புறம் நிறைய ஹானரரி டிகிரிஸ்லாம் இவங்க வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஒர்க் வந்து ஐ நோ வை த கேஜ் பேர்ட் சிங்ஸ். இது வந்து 1969 அவங்க எழுதியிருக்காங்க. இதில் வந்து மாயா ஏஞ்சலோ அவங்களுடைய 17 இயர்ஸ் லைஃப், அவங்க பிறந்ததுலேருந்து 17 வயசு வரைக்கும் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எழுதின அந்த ஒர்க் வந்து இவங்களுக்கு வந்து வேர்ல்டு வைடு ரொம்ப மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, வாங்க அந்த ஆட்டோபயோகிராஃபியை பற்றி பார்த்துடலாம். சரி, இது வந்து ஒரு யங் கேர்ளாக இருந்து ஒரு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அமெரிக்கன் ரைட்டர், ஒரு போய்ட்டாக அவங்க எப்படிலாம் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நினைப்பாங்க. இது வந்து ஒரு கண்டினியூஸ் ஒர்க் மாதிரி தாங்க, ஒரு 7 வால்யூம் சீரீஸ் மாதிரி. அதில் ஃபஸ்ட்டு தான் அந்த ஐ நோ வை த கேஜ் பேர்ட் சிங்ஸ், அதை கண்டினியூ பண்ணி நிறைய அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபிக்கல் ஒர்க்ஸ் அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு கமிங் ஆஃப் ஏஜ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு பில்டங்ஸ் ரோமன் லிட்ரரி ஜானரில் வருது. அவர் சைல்ட்ஹுட்லேருந்து அடல்ட்ஹுட், அந்த ப்ரொட்டகானிஸ்ட் மெயின் கேரக்டர் யாருன்னா நம்ம மாயா ஏஞ்சலோ தான். அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னது, அவங்க லிட்ரேச்சர் மேலே அவங்களுக்கு உண்டான விருப்பம், அப்புறம் அவங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணும் பொழுது அந்த ரேசிசம், ட்ராமா, இதெல்லாம் அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்ல நினைக்கிறாங்க. இந்த புக் எப்படி பிகின் ஆகும் அப்படின்னா, மாயா ஏஞ்சலோ 3 இயர்ஸ் ஓல்டாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு எல்டர் பிரதர் ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க 2 பேருமே அர்கான்சாஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஸ்டாம்ப்ஸ் அப்படின்னு ஒரு சிட்டி இருக்குது. அர்கான்சாஸ் அப்படிங்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கிற ஒரு பிளேஸுங்க. அதில் இருக்கிற ஒரு சிட்டி தான் ஸ்டாம்ப்ஸ். அங்கே அனுப்பப்படுறாங்க. அங்கே வந்து அவங்களுடைய கிராண்ட் மதர் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பப்படுறாங்க. அங்கே வந்து அட் த ஏஜ் ஆஃப் 16லே, அதாவது 16 முடியும் பொழுதே மாயா ஏஞ்சலோ வந்து அம்மாவாக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்ல நினைக்கிறாங்க. அந்த டைட்டிலே பாருங்களேன், ஐ நோ வை த கேஜ் பேர்ட் சிங்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் போயட்டான பால் லாரன்ஸ் டன்பர் அவங்களுடைய சிம்பத்தி அப்படிங்கிற போயத்தில் உள்ள ஒரு லாஸ்ட் லைன். இப்போ ஒரு பேர்டை வந்து கேஜ் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், அது எப்படி அது பறக்கும்? அது எப்படி அது வந்து பேர்ட் அப்படின்னாலே பறக்கணும், அது ஃப்ரீயாக லைஃப்பை லீட் பண்ணும் அப்படின்னு நினைக்கும். அப்புறம் அது எப்படி அது பறக்க நினைக்கும்? அது எப்படி அந்த பேர்ட் வந்து பாடும்? அதனுடைய ஹாப்பினஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணப்படுது இல்லையா? இதை தான் மெயினாக ஃபோக்கஸ் மாதிரி வச்சு இந்த ஒர்க் அவங்க எழுதியிருப்பாங்க. ஸோ மாயா ஏஞ்சலோ, மார்கரெட் ஜான்சன், இவங்க தான் இந்த ஆட்டோபயோகிராஃபியோடைய ஆத்தர். அவங்களுடைய ஏர்லி டேஸை சொல்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஸோ பாட்டி மோமா ஹெண்டர்சன் அப்படிங்கிறவங்களுடைய வளர்ப்பில் தான் ஆர்கான்சஸ், அதில் வந்து ஸ்டாம்ப்ஸ் அப்படிங்கிற சிட்டியில் ஒரு ஸ்மால் டவுனில் அவங்க வளர்கிறாங்க. இப்போ அந்த நாவலோடைய முடிவில் வந்து அவங்க சான் ஃப்ரான்சிஸ்கோவில் அவங்க அம்மா, அப்புறம் அவங்களுடைய பிரதரான பெய்லி, அவங்க கூட வளர்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்புறம் பெய்லி ஜான்சன் யார் அப்படின்னா மாயாவுடைய பிரதர், அப்புறம் க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்க 2 பேருமே, பெய்லியுமே அம்மாவோட அட்டாச்சாக இருக்கிற ஒரு கேரக்டர் தான். அவருமே அவருடைய அடல்ட் லைஃப்பில் அவங்க ஃபேமிலியிலேருந்து பிரிஞ்சு இருக்கிற மாதிரி, அப்புறம் மாயா ரொம்ப சப்போர்ட் பண்ணுற ஒரு கேரக்டர் மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்புறம் மோமா ஹெண்டர்சன்கிறவங்க, இவங்க நம்ம மாயா அண்ட் பெய்லியோடைய கிராண்ட் மதர். சரிதானா? அதுக்கப்புறம் அங்கிள் வில்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிப்பிள்டு சன், மாமா ஹெண்டர்சனுடைய ஒரு கிரிப்பிள் சன். இவங்களும் அவங்க நம்ம மோமா ஹெண்டர்சன் கூட தான் இருக்கிறாங்க. ஒரு ஸ்டோர் மாதிரி ஒன்று ரன் பண்ணுவாங்க. அப்புறம் இவங்க பெய்லி அண்ட் மாயா ஏஞ்சலோவை டிசிப்ளின்டாக வளர்க்குற ஒரு கேரக்டர் மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் ரெவரண்ட் தாமஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஓல்டு பாஸ்டர், இந்த ஹெண்டர்சன் ஃபேமிலியை மீட் பண்ண வர்ற ஒரு கேரக்டர். பட் மாயாவுக்கும் பெய்லிக்கும் அவங்க சுத்தமாக பிடிக்காது. அண்ட் எதுக்காக அப்படின்னா, அவர் வைக்கிறது எல்லாத்தையும் அவரே சாப்பிட்ருவார். அப்புறம் இவங்கெல்லாம் அதை ஃபீல் பண்ணுவாங்க, என்ன எங்களுக்கு கூட அவரோட பிஹேவியர் அது வந்து இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. மோரோவர் அந்த பாஸ்டர் வந்து இந்த 2 குட்டீஸோடைய பேர் கூட கரெக்டாக சொல்ல தெரில அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க வெறுப்பை காட்டுறாங்க. அப்புறம் ஒரு மாயோட அம்மா அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா விவியன் பாக்ஸ்டர் அப்படிங்கிறவங்க அவங்க அம்மா. அது மாதிரி பெய்லி சீனியர் அப்படிங்கிறவர் தான் மாயா ஏஞ்சலோ அண்ட் பெய்லியோடைய அப்பா.
இது போக நிறைய குட்டி குட்டி கேரக்டர்ஸ் வரும். பட் இவர் தான் மெயின் கேரக்டர்ஸ். ஏன்னா மாயா ஏஞ்சலோ லைஃப்பில் உள்ள கேரக்டர்ஸை பற்றி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. நான் என்ன சொன்ன மாதிரி மாயா ஏஞ்சலோ ஆட்டோபயோகிராஃபி ஒரு 7 வால்யூம் கொண்ட ஆட்டோபயோகிராஃபி. அதில் ஃபர்ஸ்ட் வால்யூம் தான் ஐ நோ வை த கேஜ் பேர்ட்ஸ். இது வந்து அவங்களுடைய ஏர்லி டேஸ் 1930s இருந்து 1970s வரைக்கும் காட்ட நினைப்பாங்க. எல்லா அதாவது 7 ஆட்டோபயோகிராஃபிஸ் இருந்தாலும் இதுதான் ரொம்ப பாப்புலர் அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த ஐ நோ வை த கேஜ் பேர்ட் அப்படிங்கிறதா. ஏன்னா மாயா ஏஞ்சலோடைய சைல்ட்ஹுட் டேஸ், அப்புறம் அவங்க அந்த 16 இயர்ஸ் வரைக்கும் நடக்கிற மாதிரி 16, 17 அந்த டைமை வந்து சொல்லும் பொழுது அவங்களோட ஃபேமிலியை பற்றி சொல்ல நினைக்கிறாங்க. அப்புறம் அவங்க தன்னை பற்றி உணர்ந்த ஒரு மொமெண்ட், அப்புறம் அவங்க மதர்ஹுட் அட்டைன் பண்ண ஒரு மொமெண்ட்டை, இதை பற்றிலாம் அவங்க சொல்ல நினைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பர்சன் நரேஷன் தாங்க, கரெக்டாக ஆர்டராக கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்களோட லைஃப் பிறந்ததுலேருந்து ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டரில் இது நரேட் பண்ணப்பட்டிருப்பாங்க. அதில் அப்புறம் சொல்லப்பட்டிருக்க கேரக்டர்ஸாக இருக்கட்டும், அவங்களோட பாஸ்ட் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் தான். ஆட்டோபயோகிராஃபி ஒரு அடல்ட் பெர்ஸ்பெக்டிவில் சொல்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதாவது மாயா ஏஞ்சலோ ஒரு அடல்ட் ரைட்டர் தான், இருந்தாலும் அதாவது ஒரு மெச்சூர்ட் ரைட்டர் அப்படி சொல்ல நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு சைல்டு லைக் நரேட்டிவ், ஒரு சின்ன குழந்தையிலேருந்து சொல்ல நினைக்கிறனால அந்த நரேஷன் வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கும். ரொம்ப கிளியராக அவங்களோட ஏர்லி லைஃப்பை சொல்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஸோ ரொம்ப கிளியராக அவங்களுடைய நரேஷன் இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன குழந்தை நரேட் பண்ணுற மாதிரி அமைச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு மெச்சூர்ட் ரைட்டர் தான் மாயா ஏஞ்சலோ, இருந்தாலும் அந்த சைல்ட்ஹுட் ஸ்டேஜ் மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த நரேஷன் வந்து ரொம்ப டீட்டெயில்டு நரேஷன்ஸ் தான் இருக்கும். சரி வாங்க இதனுடைய சம்மரி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து 1931 பிகின் ஆகிற மாதிரி நம்ம மார்கரெட் ஜான்சன் இவங்களோட நிக் நேம் தான் மாயா. இவங்க வந்து 3 year ஓல்டாக காட்டுறாங்க 1931. அப்புறம் அதே மாதிரி அவனோட பிரதர் பெய்லி வந்து 4 years. இவங்க 2 பேருமே ஆர்கான்சாஸில் இருக்க ஸ்டாம்ப்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்மால் கண்ட்ரி டவுனில் வளர்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் டிவோர்ஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. அதனால இந்த 2 பேரும் கலிஃபோர்னியாவிலேருந்து இந்த கிராண்ட் மதர் இருக்கிற ஒரு பிளேஸ் மோமா ஹேண்டர்சன் கிட்ட அனுப்பப்படுறாங்க. அங்கே வந்து அவங்க மோமா வந்து ஒரு ஜென்ரல் ஸ்டோர், ஒரு ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் ஒரு செக்ஷன் ஷாப் மாதிரி ஒன்று ரன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டிசேபிள்டு பையன் உண்டு, அவன் தான் அங்கிள் வில்லி, WILLIE வில்லி. பட் மாயா சின்ன பிள்ளை, மோரோவர் அந்த பெய்லியும் சின்ன பையன் தான் இல்லையா, 3-4 years அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு ஆனால் கிளியராக புரியல. ஏன் நம்ம பேரண்ட்ஸ் வந்து இங்கே அனுப்பியிருக்காங்க, அவங்க தான் நம்மளை பார்த்துக்கணும், ஏன் நம்மளை இங்கே அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. பட் பாட்டி வளர்ப்புங்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்கள பார்த்துக்கிறாங்க. பட் மாயாவுக்கு வந்து இதில் வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலே ரொம்ப கம்மியாயிருது. இப்போ அவனுக்குன்னு இருக்கிற ஒன் அண்ட் ஒன்லி சப்போர்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டு யார் அப்படின்னா அவனோட பிரதர் பெய்லி தான். அவனும் மாயாவுக்கு டஃப் கொடுக்குற கேரக்டர் தான். மாயாவே ரொம்ப துருத்துருன்னு இருக்கிற பொண்ணாக இருந்தாலும் நம்ம பெய்லி வந்து அதை விட ரொம்ப அட்வென்ச்சரஸ், ரொம்ப சேட்டக்கார பையனாக இருக்கிறான். இப்போ பெய்லிக்கு வந்து புக்கு படிக்கணும்னா ரொம்ப ஆசை. அதனால் ரொம்ப நேரம் புக்கை ரீட் பண்ணிக்கிட்டே இருப்பான். மெமரைசிங் ஸ்கில் அவனுக்கு உண்டு. அந்த புக்ஸை பற்றியே நிறைய பேசுவான். ஏன்னா அதை ரிலேட்டடாக இமேஜின் பண்ணி பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாயாக தெரிய வருது. ஸோ இப்போ மாயா ஏஞ்சலோவுக்கு வந்து அவள் சைல்ட்ஹுட் ஸ்டேஜ்லேயே கிளியராக தெரியுது, இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன்ஸோடைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, அந்த செக்ரிகேஷன் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன் இந்த மாதிரி சொசைட்டியில் இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நினச்சி ரொம்பவே கோவப்படுறா. குறிப்பாக அவங்க பாட்டிமா கிட்ட வெறுப்பை காட்டுறா. இதில் வந்து ஏன் ஒயிட்ஸ் இப்படிலாம் இருக்கிறாங்க, ஏன் நம்மளை வந்து இப்படி ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன்ஸை ரொம்ப இல் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறா. ஒரு 4 years அங்கே இருக்கிறாங்கப்பா, அவங்க பாட்டி வீட்டில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாயா ஏஞ்சலோவும் பெய்லியும் செயின்ட் லூயிஸில் வசிக்கிற அவங்களுடைய அம்மா கிட்ட, அவங்க அம்மா இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னா கேம்பிளிங் பார்லரில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு ஒரு அட்ராக்டிவ், ஒரு கிளாமரஸ் மதர் அங்கே இருக்கிறாங்க. இப்போ மாயாவுக்கு வந்து 8 years ஆயிடுச்சு. இப்போயுமே அந்த 8 years இருக்கும் பொழுது அவள் வந்து செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணப்படுறாங்க. அவங்களுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அம்மாவுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் உண்டு, அவனால் இவன் வந்து ரேப் பண்ணப்படுறான். பட் லேட்டராக நான் வந்து மர்டர் பண்ணப்படுறான். அதுவே ஒரு கன்ஃபியூஷன் மாதிரி, எதனால் என்ன ஆச்சு, எப்படி அவன் மர்டர் பண்ணப்பட்டான், யார் மர்டர் பண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க் ஆகுது. இப்போ திரும்ப அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆச்சுங்கிறதுனால, ஏன்னா மாயா வந்து 8 years செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்கான் அவங்க அம்மாவுடைய பாய் ஃப்ரெண்டாலே. அதனால திரும்ப என்ன பண்ணுறாங்க, அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து கொலை பண்ணப்பட்டுட்டான் இல்லையா. ஸோ இந்த பிரச்சனை பெருசாக வேண்டாங்கிறதுக்காக பெய்லியும் மாயாவும் திரும்ப அகெயின் பாட்டி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இந்த ட்ராமாவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரெக்கவர் ஆகி வர்றாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து மிஸ்ஸஸ் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டருங்க. இவங்க வந்து ஒரு நல்ல படித்த ஒரு ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் விமன். இப்போது மாயா வந்து ரொம்ப நாள் அப்படி பித்து பிடிச்ச மாதிரியே இருக்கிறா இல்லையா, அதுலேருந்து விடுபடுறதுக்கு இவங்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி லிட்ரேச்சர்லாம் படிமா, இது நல்லாயிருக்கும்
ஏன்னா அவளுடைய அந்த ட்ராமாலேருந்து பிரேக் பண்ணி வந்ததுக்கு முக்கியமான காரணம் இந்த மிஸ்ஸஸ் ஃப்ளவர் அப்படிங்கிறவங்க. இருந்தாலும் அவள் வாழ்ந்த அந்த சொசைட்டியில் ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன்ஸ் அப்படின்னாலே ஒரு தப்பான ஒரு ப்ரிஜுடியூஸ் மைண்ட் செட் இருக்குது, ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. அதை பிரேக் பண்ணணும். ஏன் இப்படிலாம் இருக்கிறாங்க? ஏன்னா இது வந்து எங்களுக்கே வாழ்கிறதுக்கு ஒரு ரொம்ப த்ரெட்டனிங்காக இருக்குது, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறா மாயா ஏஞ்சலோ. இதில் அவளுக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடத்துகிறோம். அந்த ரேசிசம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க பாருங்கள். இவளுக்கு ஒரு முறை டென்டிஸ்ட்டை மீட் பண்ணுற ஒரு மொமெண்ட் வருது. அவன் வருது ஒயிட் டென்டிஸ்ட். இவளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். இப்போ இதுவுமே எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க? ஏன் ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் கம்யூனிட்டினாலே இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எதனால் அந்த ரேசிசம் இவ்வளோ தூரம் இருக்குது? ஸ்டாம்ப்ஸுங்கிறது அந்த அர்கான்சஸில் இருக்கிற ஒரு பிளேஸ், ஒரு சிட்டின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இது வந்து அவங்களுக்கு சுத்தமாக அதில் உடன்பாடே இல்லை. ஏன்னா இவளுடைய லைஃப்லேயே அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கு. டென்டிஸ்ட்டை மீட் பண்ண போகிறா, அவள் வந்து ஒயிட் டென்டிஸ்ட்ங்கிறனால இவளை நான் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா வந்து அமெரிக்கன்கிறனால எனக்கு இவங்களை ட்ரீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதே அந்த ரேசிசம் உடைய உச்சம் அப்படிங்கிற மாதிரி அவள் ஃபீல் பண்ணுறா மாயா ஏஞ்சலோ. அவளுடைய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு யார் அப்படின்னா லூசின்னு ஒரு கேரக்டருங்க. அதாவது மாயா 10 இயர்ஸாக இருக்கும் பொழுது லூசி கென்ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ்மேட், மாயாவுடைய கிளாஸ்மேட். அவள் தான் அவளுடைய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டாக பார்க்கப்படுது. இந்த நாவல் அவளே சொல்லியிருப்பாள், என்னுடைய ஃப்ரெண்டு. ஸோ ஸ்கூலில் ஒரு 8th கிரேட் முடிஞ்ச உடனே 8th கிரேட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அவளுக்கு வருது. அவளோட லைஃப்லேயே கொஞ்சம் ப்ரோக்ரெஷன் தெரிய வருது. அக்செப்ட் பண்ண முடியுது, இதெல்லாம் இப்படி தான்ப்பா நடக்கும், இதுதான் வேர்ல்டு, இவ்வளோ ரேசிசம்ங்கிறது இருக்கிறது தான், இதை நம்ம எப்படி கடந்து போகிறோங்கிற மாதிரி அந்த 8th கிரேடை கிராஸ் பண்ணும் பொழுதே மாயா ஏஞ்சலோ கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிடுறாங்க. இப்போ மாயா ஏஞ்சலோட ஏஜ் வந்து 13. அப்போது மாயா ஏஞ்சலோவும் பெய்லியும் அவங்களுடைய மதர் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இருக்காங்க. சரி அங்கே போய் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்து கலிஃபோர்னியா, அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அங்கே வந்து விவியன் வந்து ரீமேரேஜ் பண்ணியாச்சு. இப்போ மாயாவுடைய நியூ ஸ்டெப் ஃபாதர் யார் அப்படின்னா டேடி கிளிடல், CLIDELL. ஸோ எப்படி விவியன் வந்து அவரை மேரேஜ் பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி விவியன் பாக்ஸ்டர் இன்னொருத்தவங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களோ, அதே மாதிரி மாயா ஏஞ்சலோடைய அம்மா வந்து டேடி கிளிடல் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய ஸ்டெப் ஃபாதராக, புது ஸ்டெப் ஃபாதராக பார்க்கப்படுது. மாயா ஏஞ்சலோவுக்கும் பெய்லிக்கும் ஸ்டெப் ஃபாதர் யார் அப்படின்னா டேடி கிளிடல். அதாவது நான் நிறைய சொல்லியிருக்கேன், விவியன் அப்படிங்கிறவங்க நம்ம மாயா ஏஞ்சலோட அம்மா, அவங்க தான் அது செகண்ட் ரீமேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரீமேரேஜ் பண்ணவங்க தான் நம்ம டேடி கிளிடல் அப்படிங்கிறவங்க கேரக்டர். இப்போ பெய்லியுடைய அப்பா இருக்காங்க இல்லையா, அதாவது மாயா ஏஞ்சலோ அண்ட் அவளுடைய பிரதர் பெய்லியுடைய ஃபஸ்ட்டு ஃபாதர், அதாவது பெய்லி ஜான்சன் சீனியர், பெய்லி சீனியர்னு சொன்னால் அவரை வந்து பிக் பெய்லி ஜான்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து கலிஃபோர்னியாவில் இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த குழந்தைங்க கூட ஒரு கனெக்டில் இருக்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அவங்க உதாரணத்துக்கு அந்த டேடி பெய்லி வந்து குழந்தைங்களை வந்து சம்மர் வந்து சதர்ன் கலிஃபோர்னியாவில் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இன்வைட் பண்ணியிருப்பாரு. அப்படி ஒரு முறை போயிருக்கும் பொழுது மாயா ஏஞ்சலோவுக்கு அவங்க அப்பா மேலே ஒரு அபிப்பிராயம்லாம் கிடையாது. அவங்களுக்கு செட் ஆகலை, அந்த ரேப்பை வந்து கிளியராக செட் ஆகலை. ஏன்னா அவருமே மாயா மேலே ஒரு பொண்ணு தான் அப்படின்னு ஒரு அஃபெக்ஷனேட்டாக இருக்கிறது இல்லை. அவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கங்க. அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து மாயா வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அதனால மாயா வந்து இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, அப்பா இங்கே கூப்பிட்டாலுமே நம்ம இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸை விட்டு மூவ் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பாயிண்டில் வந்து திரும்ப சான் ஃப்ரான்சிஸ்கோ வந்த மாயா ஏஞ்சலோ வந்து ஸ்கூலுக்கு ஒரு பிரேக் மாதிரி விடலாம், ஏன்னா அந்த ஸ்ட்ரீட் காரில் ஒரு கண்டக்டர் மாதிரி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு பாலிசி மாதிரி மெயின்டைன் பண்ணப்படுது. அந்த ஸ்ட்ரீட் காரில் வந்து ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் ஃபீமேல்ஸ் ஒர்க் பண்ணக்கூடாது, அவங்களே ஹையர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேசிசம் பாலிசி வந்து அங்கே ப்ரிவைல் ஆகுது. இருந்தாலும் அந்த மாதிரி விஷயத்த முறிச்சு காட்டணும். ஏன்னா இது ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரீட் காரில் கண்டக்டராக ஒர்க் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிலேட்டடான ஜாபே அவள் ட்ரை பண்ணி அவளோட ஏஜ் 15 இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் ஃபீமேல் ஸ்ட்ரீட் கார் கண்டக்டர், அதாவது சான் ஃப்ரான்சிஸ்கோவுடைய ஃபஸ்ட்டு ஃபீமேல் ஸ்ட்ரீட் கார் கண்டக்டர், அதுவும் ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் கண்டக்டர் அப்படிங்கிற மாதிரி அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகிறாங்க. ஸோ ஒரு 3 months ஒர்க் பண்ணிவிட்டு திரும்ப ஸ்கூலுக்கு போய் திரும்ப அவளோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுறா. ஒரு 3 மாதம் ஒர்க் பண்ணியாச்சு அந்த ஸ்ட்ரீட் கார்ஸில். இப்போது ஹை ஸ்கூல் கிராஜுவேட் ஆகிறதுக்கு
ஒரு 8 months இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மொமெண்ட் ஆகுது. அப்போ வந்து ஒரு ஒரு செக்ஷுவல் என்கவுண்டர் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவள் ப்ரெக்னென்ட் ஆகிறா. இப்போ பெய்லி வந்து சில ஏன்னா பெய்லி தான் இவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா, பிரதருக்கு மேலே பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ இவளுடைய ப்ரெக்னென்சியை மறைக்கிறா. அவள் வந்து சொல்லியிருப்பான் பெய்லி, நீ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ, அதாவது இதை ரிவீல் பண்ண வேண்டாம், ஏன்னா நீ வந்து ஸ்கூலில் இருக்கிற, உன்னோட டிப்ளமோ வந்து நீ கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் இந்த விஷயத்த அவளோட அம்மா, அவருடைய ஸ்டெப் ஃபாதர் அவங்கக்கிட்டலாம் அவள் சொல்ல நினைக்கிறா. ஸோ அந்த கிராஜுவேஷன் முடிஞ்ச உடனே, ஸ்கூல் கிராஜுவேஷன் முடிஞ்ச உடனே அவள் வந்து ஒரு பையனை பெற்றெடுக்கிறா. அண்ட் இப்போ ஒரு மதர் பொசிஷன் வந்தாச்சு அப்படிங்கிறது ஒரு ரொம்பவே ஒரு ஃப்ரைட்டனிங் மொமெண்ட்டாக மாயா ஏஞ்சலோவுக்கு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதான் இந்த நாவலுடைய சம்மரிங்க. அவங்க 7 ஆட்டோபயோகிராஃபிஸ் எழுதியிருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் ஆட்டோபயோகிராஃபி தான் ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த நாவலுடைய டைட்டில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பால் லாரன்ஸ் டன்பர் அப்படிங்கிற ஒரு ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன் போயட் அவங்களுடைய ஒரு ஒரு லைன்ஸ், பொய்டிக் லைன்ஸ்லேருந்து த லாஸ்ட் லைனாக இது வந்து கன்சிடர் பண்ணப்படுது, லாஸ்ட் லைன் ஆஃப் த போயம். இதான் இந்த நாவலோட சம்மரி. ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நிறைய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.